நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு மதிவாணன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். இப்போ சென்னையில அடைமழை வாங்கிட்டு இருக்குது. 4 நாட்கள் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. மக்களை காப்பதற்காக அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னவா? அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் பல மழைகளை சந்திச்சுட்டு தான் இருக்கு. பருவ காலத்துடைய சூழ்நிலைகள் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா, சென்னையோட மேயரா இருந்த காலகட்டங்களே, அதாவது 1999 2000 காலகட்டங்கள்ல அவர் மேயரா இருந்தபோது, இன்றைக்கு இருக்கிற பல அரசியல் தலைவர்களுக்கு தெரியாத சென்னையோட முழு மேப் அவருக்கு தெரியும். சென்னையில எங்க மழை பெய்யும், எங்க தண்ணி நிற்கும் அப்படின்ற முழு தகவல் அவருக்கு தெரியும். அவருடைய உழைப்பு யாருமே மறுக்க முடியாது. அந்த காலகட்டங்கள்லயே பாத்தீங்கன்னா ஒரு 53 கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால் பாதை அமைச்சவர் தளபதி அவர்கள். அதுக்கப்புறம் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த காலகட்டங்களா இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்து ஒவ்வொரு பிரச்சனையை அணுகிற ஒரு முறை இருக்குல்ல, அது யாருமே அணுக முடியாம இருந்தது. ஒரு காலகட்டங்கள்ல நம்ம எப்படி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரை எளிதாக அணுக முடியாது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் நேரடியா களத்துக்கு போகிறாரு. நேரடியா களத்துக்கு போறது இல்லாம இரவு 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் போய் களத்துல நின்று மக்களோட மக்களா இருக்காரு. இன்னைக்கு தளபதி பொதுவான கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, தாய் 8 அடி பாய்ந்தா குட்டி 16 அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல. இந்த 16 அடின்றது இன்னைக்கு தளபதி அதுக்கு மேல அரிசு எப்படி இருக்குன்னா, தளபதியோட இன்னைக்கு அவருடைய எண்ணத்தை செயல்படுத்துற இடத்துல சின்னவர் இருக்காரு. இன்னைக்கு அவர் முதலமைச்சரா போட்டதுக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னாங்கல்ல. அப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னுடைய செயல்பாடு மூலியமா நான் மக்களுக்கு பதில் சொல்லுவேன், எல்லாருக்கும் பதில் சொல்லுவேன்னு. இன்னைக்கு அவர் ஒரு படி மேல போய் ராத்திரி ஃபுல்லா தூங்காம மொத்த சென்னையுமே சுற்றி வராரு. மொத்த சென்னையும் சுற்றி இன்னைக்கு அதுக்கு அடுத்த கட்டமா காலையில எழுந்து மழை நீர் அந்த கட்டமைப்பை போய் பாக்குறாரு, எப்படி இருக்கு என்ன தேவைன்றத பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு முதல்ல மக்களுக்கு தேவையான நேரத்துல ஒரு தலைவன் நேரடியா மக்களோட நிக்கிறது இருக்குல்ல, அதுதான் முக்கியமான ஒரு அணுகுமுறை. அந்த அணுகுமுறை இன்னைக்கு ரொம்ப எளிதில் இருக்கு. ஸோ முதலமைச்சர் நேரடியா களத்துல இருக்காரு, துணை முதலமைச்சர் நேரடியா இருக்காரு, அமைச்சர்கள் நேரடியா களத்துல இருக்காங்க. யாருமே ராத்திரி பகல் தூங்காம உழைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்புன்றது மிகப்பெரிய ஒரு நம்மளுடைய இந்த சென்னை மக்களுக்கான ஒரு நம்ம அணுகக்கூடிய அந்த முறை இருக்குல்ல, அது அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதுல இந்த சென்னை மழையை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாவே பொதுவா இந்த 2021க்கு முன்னாடி மழைநீர் வடிகால் பாதைன்னு சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 1858 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் பாதை இருந்தது. ஆனா நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணார் தளபதி 2624, அதாவது 2022 23ல எக்ஸ்ட்ரா பாதையில் அமைச்சு, அதாவது தண்ணி எங்கெங்கெல்லாம் நிக்குதோ அந்த பாதையில இருந்து தண்ணி எப்படி கடலுக்கு அனுப்புறதுன்றதுக்கு புதுசா போட்ட பாதைகள். அதுக்கப்புறம் 2023 24ல பாத்தீங்கன்னா இன்னொரு 769 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் பாதையை அமைச்சு அதோட பாதைகள் எடுத்து கடலுக்கு நேரடியா, அதாவது உங்களுக்கு சொல்லணும்னா கொசுத்தலை ஆறுல இருந்து நேரடியா கடலுக்கு போற பாதையா இருக்கட்டும், இல்லைன்னா கூவம் நதி வழியா கடலுக்கு போற பாதையா இருக்கட்டும், அப்படின்னா அடையாறு கனால்ல இருந்து போற பாதையா இருக்கட்டும். சோ இப்படி 3 வழி பாதைகளையுமே மழைநீர் தேங்காம நேரடியா கடலுக்கு போறதுக்கான ஏற்பாடுகளை இந்த விஷயத்துல தளபதி அவர்கள் செய்திருக்கிறார். இது செய்தது மட்டும் இல்லாம நீங்க ரெகுலரா இப்ப பாத்தீங்கன்னாவே பாருங்களேன், இந்த மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சிறப்பு குழு அமைச்சதா இருக்கட்டும், இல்ல தேவையான உணவு தயார் பண்ணது, பால் பிரெட் இது மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், இல்லைன்னா தடை இல்லாத ஒரு மின்சாரம், அதற்கு ஒவ்வொரு வார்டு வைஸா ஒரு செயற்பொழியாளர் நியமிச்சதா இருக்கட்டும், ஒவ்வொரு மண்டல வாரியா சிறப்பு அதிகாரி நியமிச்சதா இருக்கட்டும், இல்ல சிறப்பு செயலியை உருவாக்குறதா இருக்கட்டும், இல்ல 24 மணி நேரமும் செயல்படுற கட்டுப்பாட்டு அறையா இருக்கட்டும், தேவையான அளவு சுகாதார மையங்களை உருவாக்குறதா இருக்கட்டும், இல்லையா பொதுவாகவே ஒவ்வொரு மழையிலயும் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை எப்படி பாத்தீங்கன்னா வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, வேளாண் துறை, தீயணைப்புத்துறை இதெல்லாம் ஒருங்கிணைந்து அதை மாநகராட்சி ஊழியர்களோட செயல்பட வச்ச முறை மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். எப்பயுமே இல்லாம இந்த தன்னார்வலர்கள், அதாவது வாலண்டியர்ஸ் சொல்லப்படுறோம்ல, இவங்களுக்கு ஒரு 13,000க்கு மேல தன்னை
இணைத்துக்கிட்டு அதுல மக்களோட நிக்கிறதுக்கான ஏற்பாடா இருக்கட்டும், இல்ல மின் தடங்கள் ஏற்படாம இருக்கிறதுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கையா இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம பேசுறோம் இந்த இடத்துல, இந்த நிமிஷம் வரைக்கும் கரண்ட் எங்கேயுமே கட் ஆகல. மக்களுக்கு தேவையான தண்ணி, மக்களுக்கு தேவையான பால், உணவு எல்லாமே தயார் நிலையில வச்சிருக்கிறதா இருக்கட்டும். நீங்க பொதுவாகவே பாருங்களேன், நந்தனம் கால்வாயா இருக்கட்டும், இல்ல வியாசார்படி கால்வாயா இருக்கட்டும், இல்ல டிவிஎஸ் கால்வாயா இருக்கட்டும், இல்ல ஐசிஎஃப் கால்வாயா இருக்கட்டும், ட்ரஸ்ட்புரம் கால்வாயா இருக்கட்டும், இல்ல செல்லம்மாள் கல்லூரி கால்வாயா இருக்கட்டும், இந்த கால்வாய்கள்லாம் மழைக்கு முன்னாவே தூர்வாரப்பட்டு பாதையை சரி பண்ணியிருக்காங்க. சோ கொசத்தலை ஆறு வழியில பாதையா இருக்கட்டும், இப்படி எல்லா பாதைகளும் தூர்வாரி மக்களுக்கு தேவையான அந்த தண்ணி நிக்காம போகிறதுக்கான பாதைகள் ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்க இது இல்லாம சென்னை மாநகராட்சியோட நீர்வளத்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் சேர்ந்து மழைநீர் வடிகால் பணிகள் இருக்குல்ல, அந்த பணிகளை ஒவ்வொரு வார்டுக்கும், சென்னையில 200 வார்டு இருக்குன்னா அந்த 200 வார்டுக்கும் செயல்பட வச்ச விதம் இருக்குல்ல, அதையும் இன்னைக்கு ஒருங்கிணைப்புல நம்ம முக்கியமா நம்ம பேசணும் இந்த இடத்துல. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 16 சுரங்கப்பாதை இருக்கு சென்னையில. நேற்று வரை எந்த சுரங்கப்பாதையும் தண்ணி நிறையல. இன்னைக்கு ஒரு 2 பாதை தண்ணி வந்திருக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. அது உடனே மழை விட்ட உடனே அதை ஏற்பாடு பண்ணிடலாம். இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா, தளபதி ஆட்சிக்கு வந்தவொடனே பாத்தீங்கன்னா திருப்புகழ் ஐஏஎஸ் தலைமையில ஒரு குழு அமைச்சாரு. அந்த குழுவுல பாத்தீங்கன்னா நம்பி அப்பாதுரை, அதே மாதிரி பேராசிரியர் ஜானகிராமன், பேராசிரியர் கபில் குப்தா, டாக்டர் பிரதீப் மோசஸ் மற்றும் அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர்கள், ஐஐடியோட பேராசிரியர்கள் குழு அமைத்து அந்த அடிப்படையில ஒரு நிர்வாக குழு அவங்க சொன்ன கட்டமைப்பு பிரகாரம் இதெல்லாம் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க இன்னைக்கு தேவையான பொருட்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு 46 மெட்ரிக் டன் ப்ளீச்சிங் பவுடர், ஒரு 25 மெட்ரிக் டன் சுண்ணாம்பு பவுடரு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 558 ஜேசிபி, 469 மர அறுப்பான் மிஷின்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மழை அடைச்சிக்குது, தண்ணி போகல அப்படின்னா ஜெட்ராடிங் மிஷின், அந்த சூப்பர் சாக்கர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான மிஷின்கள் ஒரு 373 மிஷின் ரெடியா வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு 83 கழிவு நீர் அகற்று வாகனங்களும் அதே மாதிரி தயாரா இருக்குது. நீங்க ஒரு சாதாரணமா மழை நின்னுச்சு, இப்ப மழை பெய்ஞ்சுன்னு இருக்கு, மழை நின்ன உடனே மழை உடனே தண்ணியை வெளியேற்றத்துக்கு ஒரு 100 ஹெச்பி பவர் உள்ள மோட்டார்ஸ், பம்ப் மோட்டார் ரெடி பண்ணியிருக்கோம். அது ஒரு ஒரு 100 இடம் நம்ம இப்ப கணிக்கிறோம்னா 113 எக்ஸ்ட்ரா மோட்டார்ஸ் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி 50 ஹெச்பி மோட்டார்ஸ், 25 ஹெச்பி மோட்டார்ஸ்ன்னு சொல்லி ஒரு 990 மோட்டார்ஸ் தயார் நிலை வச்சிருக்கோம். 57 பம்பு செட்டோட டிராக்டர் தயார் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ எங்க தண்ணி நின்றுனாலும் அதை எடுத்துன்னு போயிட்டு ஈஸியா செய்யற மாதிரி. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 1500க்கு மேற்பட்ட பம்பு செட்டுகள் இன்னைக்கு தயாரா வச்சிருக்கோம். ஸோ நீங்க கடந்த முறை மக்கள் பொதுவா சொன்னது என்னன்னா, படகுகள் இல்ல, ஃபாலோ பண்ண முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதனால நீ என்ன பண்ணிட்டாங்கன்னா, சென்னை மாநகராட்சியை ஒரு 36 படகுகள் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இது இல்லாம நீர்வளத்துறை சார்பா ஒரு 80 படகுகள் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இது இல்லாம காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த மாவட்ட, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு தனியா ஒரு 550 படகுகளும் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க வெளிப்படையா பாத்தீங்கன்னா பல இடத்துல மக்களுக்கு தேவையான வல்லுநர்கள் சொன்னதை இன்னைக்கு தயார் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வல்லுநர்கள் என்னெல்லாம் தேவை, மக்களுக்கு ஒரு எமர்ஜென்சில என்னென்ன தேவை, அவங்களுக்கு மழை எங்க நிற்கும், தண்ணி மழை பெய்தா தண்ணி எங்க நிற்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ அந்த தண்ணி நிற்காம இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்கோம். ஸோ அதே காலகட்டங்கள்ல நிவாரண முகாம்கள் அமைச்சிருக்கிறோம். நீங்க இப்ப ஒரு 31 ரயில்வே சுரங்க பாதைகள் இருக்கு. இந்த ரயில்வே சுரங்க பாதைகள்ல தண்ணி நிக்க கூடாதுன்றதுக்காக முன்னாடியே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க நடைமுறைகள்ல இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். நீங்க இது இல்லாம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டுமே 1181 நிவாரண முகாம்கள் தயார் பண்ணி வச்சிருக்கோம். சோ மக்களுக்கு எந்த வகையிலுமே பாதிப்பு வரக்கூடாது. சோ நீங்க அவங்களுக்கு உடனடியா என்னென்ன தேவையோ, மருந்தா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், இல்ல பால் பவுடரா இருக்கட்டும், பிரெட்டா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையை எளிதில மக்களுக்கு போய் சேரணும். இன்னைக்கு சின்னவரோட உழைப்பு நம்ம யாருமே மறுக்க முடியாது. ராத்திரி ஃபுல்லா தூங்காம நீங்க ஒரு காலகட்டங்கள்ல அம்மையார் இருந்த காலகட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா எடப்பாடி இருந்த காலகட்டங்களா எடுத்து பாருங்களேன். நீங்க அன்னைக்கு சம்பரம்பாக்க ஏரி திறந்து விட்ட காலகட்டங்கள் அது இயற்கையோட விளையாட்டு இல்லை, அது ஒரு தனி மனிதனுடைய தொடர்பு கொள்ள இயலாம இருந்ததுனால அம்மையார் ஜெயலலிதா பண்ண அது ஒரு தவறு, ஒரு தப்பு. அந்த தப்பு மாதிரி இன்னைக்கு எந்த தவறு செய்யற இடத்துல யாருமே இல்லை.
அதிகாரிகளா இருக்கட்டும் இல்ல சின்னவரா இருக்கட்டும் எல்லாருமே வந்து களத்துல இருக்காங்க. இன்னைக்கு அமைச்சர்கள் குழுவை போட்டு அதே நேரத்துல மேயர்ல இருந்து மாடு கவுன்சிலர்ல இருந்து எந்த கட்சியுமே சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்லுச்சு. களத்துல போய் மாவட்ட செயலாளர் இருந்தாலும் பகுதி செயலாளர் இருந்தாலும் வட்ட செயலாளர் இருந்தாலும் களத்துக்கு போய் நில்லுங்க, மக்களோட நில்லுங்க, மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த அரசியல் கட்சி அதை சொன்னாங்க சொல்ல பாருங்க? திமுக மட்டும்தான் சொல்லுச்சு. சோ அதிகாரத்துல நாங்க இருந்தாலும் எங்களால நேரடியா மக்களோட தொடர்பு கொள்ளணும்ன்றதுலதான் அதிகாரமா இருந்தாலும் அரசியல் கட்சியா வந்தாலும் நாங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். சோ அதை வந்து இவங்க உணரணும். நீங்க உணர்ந்துட்டு அதே நேரம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு 21 பல்துறை மண்டலங்கள் இருக்கு. அந்த பல்துறை மண்டலங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதிகாரி கொடுத்திருக்கோம். அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்துல 33 பல்துறை மண்டலங்கள் இருக்கு. அதுக்கும் 33 அதிகாரிகளை நியமிச்சு அவங்கள ஒருங்கிணைக்க வச்சிருக்கோம். அதே மாதிரி காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு 64 குழுக்கள், அந்த 64 குழுக்களுக்கு ஒரு சிறப்பு அதிகாரியை நியமிச்சிருக்கோம். அந்த சிறப்பு அதிகாரி கீழே செயல்படுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். இப்போ 48 மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில வச்சிருக்கோம். இப்படி பாத்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே ஒரு ஆட்சி மக்களோட நிக்கிறதுன்றது நமக்கு அவ்வளவு எளிதில் கிடைக்காத விஷயம். நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவு இன்னைக்கு வானிலை மையம் சொல்றாங்கல்ல, இந்த 115 மில்லிமீட்டர் 210 மில்லிமீட்டர் போனா அதுன்னு. எங்களை பொறுத்த வரைக்கும் வானிலை மையம் சொன்ன அளவுக்கு மழை பெஞ்சா அதை நாங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணுவோம். மக்களை எந்த விதமான பாதிப்புக்கு உள்ளாக்காம அவங்கள நாங்க பாதுகாப்புன்றத நாங்க தெளிவா இருக்கிறோம். ஒருவேளை இயற்கை வந்து அதை கடந்து பெரிய மழை பெய்யும். ஏன்னா அப்போ கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா வானிலை மையம் சொன்னது வந்து 20 சென்டிமீட்டர் மழை தான் சொன்னாங்க. ஆனா ஒரு மணி நேரத்துல அது 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிடுச்சு. சோ அதனால சில அந்த இயற்கை சீற்றத்தோட விளைவு தான். நீங்க இந்த முறை வானிலை மையம் சொன்ன அளவுக்கு மழை வந்ததுன்னா எளிதில் நாங்க அதை ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை இல்லாம மக்களுக்கு உடனடியா தேவையான எல்லா உதவிகளையும் நாங்க செய்வோம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் ராத்திரில இருந்து சின்னவரோட உழைப்பு. எல்லாரும் இன்னைக்கு பார்த்திருப்பீங்க களத்துல. அவரோட அந்த உழைப்பை யாரும் வந்து மறக்கவோ மறுக்கவோ முடியாது. இது யதார்த்தமான உண்மை. எல்லாம் வெளிப்படையா பார்த்துக்கிட்டு இருக்கும். இப்போ எதிர்கட்சிகள் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இது இந்த பணிகள்லாம் ரொம்ப மெத்தன போக்கா இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இல்ல எதிர்கட்சினா யாரு, அதுதான் கேட்கிறேன். யாரு எதிர்கட்சியில யாரு குறிப்பிட்டு யாரு சொன்னாங்கன்னு சொன்னா நான் நிச்சயமா அதுக்கு பதில் சொல்றேன். அதிமுக, பிஜேபி இந்த மாதிரி. இல்ல நான் அதுதான் சொன்னேன்ல, நானு எடப்பாடி பழனிசாமியோட நிர்வாக திறன் அற்ற ஒரு விஷயத்தை நான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமியோட காலகட்டங்களா இருக்கட்டும் இல்ல அந்த அம்மையாரோட காலகட்டங்களா இருக்கட்டும், செம்பரம்பாக்கம் ஏரியை யாருமே மறந்துருக்க மாட்டோம். மக்கள் கிட்ட முன்னறிவிப்பின்றி அந்த ஏரியை திறந்ததுனால வந்த பேரழிவு யார் மறந்துருப்பா? எத்தனை உயிர்கள் போச்சு, எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது, அதுக்கு பதில் இருக்கா எடப்பாடி பழனிசாமி கிட்ட? அதுதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். நீங்க ஆட்சியில இருக்கும்போது எத்தனை கிலோமீட்டருக்கு வந்து மழைநீர் வடிகால் பாதை அமைச்சிருந்தீங்கன்றதான் கேள்வி. 2014-15 வெறும் 1858 கிலோமீட்டர் தான் மழைநீர் வடிகால் பாதை இருந்தது. நம்ம ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு சூழ்நிலையில அதுக்கப்புறம் 2624 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் பாதையை நம்ம உருவாக்கி இருக்கோம். ஏன்னா கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் திரும்பவும் 2024 769 கிலோமீட்டர் மழைநீர் வடிகால் பாதையை வந்து நாம கண்டுபிடிச்சு, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் மழையோட அளவு மாறுபடும் போது தண்ணி நிக்கிற இடங்களும் மாறுபடுது. சோ அதை மாறுபடும் போது அதை கண்டுபிடிச்சு நாங்க பாதையை அமைச்சு தண்ணியை வெளியேற்றுறோம். இந்த மாதிரி நிர்வாக ரீதியா எடப்பாடி பழனிசாமியால பேச முடியுமா? நீங்க என்ன செஞ்சீங்க? என்னைக்காவது ஒரு குழு அமைச்சிருப்பீங்களா? நாங்க தான் சொல்லல, ஒரு குழு அமைச்சு அந்த குழுல வல்லுநர்களை சேர்த்து அந்த வல்லுநர்கள் சொல்றதோட அடிப்படையில சென்னைக்கான தீர்வை நாங்க கொண்டு வரோம். இத நீங்க கடந்த 10 வருஷத்துல செஞ்சிருந்தா அந்த பிரச்சனை இல்ல. நீங்க 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த 3 வருஷத்துல நாம செஞ்ச எதையும் வந்து யாரும் வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. சார் முதலமைச்சரை பார்க்க முடியுமா சார்? ஒரு காலகட்டங்கள்ல அமைச்சர்களை பார்க்க முடியுமா? அதிமுக ஆட்சியில அம்மையார் ஜெயலலிதா எந்த மழையில வெளியில வந்தாங்க? என்னைக்காவது அவங்க பாதம் மழை தண்ணியில பட்டு இருக்குமா? சொல்லுங்க பாப்போம். கிடையாது. ஏசி ரூம்ல உட்கார்ந்து அரசியல் பண்ணாங்க. இன்னைக்கு மக்களோட வேதனையோட மக்கள் வேதனை இருக்கும் போது அந்த கஷ்டத்துல நாங்க இருக்கிறோம். அவங்க சந்தோஷமா இருந்தாலும் அந்த சந்தோஷத்துல நாங்க இருக்கோம். இன்ப துன்பம் ரெண்டுத்திலயும் இருக்குது திமுக. உங்களை மாதிரி வந்து
ஏசி ரூம்ல உட்காந்து குறை சொல்லிட்டு போற கட்சி திமுக கிடையாது. களத்துக்கு வர கட்சி திமுக. எந்த இடத்துலயும் சொல்றோம். கடந்த முறை மழை வெள்ளம் வரும்போது வெள்ள நிவாரண நிதி கேட்கும்போது ஒன்றிய அரசு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 100 ரூபாய் கொடுத்துருக்குமா? இந்த பக்கத்துல ஆந்திரால வெள்ள, தெலுங்கானால மழை வெள்ளம் வரும்போது எத்தனாயிரம் கோடி கொடுத்தது யோசிச்சு பாருங்க. ஆனாலும் மக்களுக்கு தேவையான உதவிகளை உடனடியா செய்யற இயக்கம் திமுக. சோ தளபதியும் சின்னவரும் இன்னைக்கு மக்கள் கூட நின்று மக்களுக்கு தேவையான, திரும்ப சொல்ற, மக்களுக்கு தேவையான எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியா தொடர்பு கொண்டு பேசக்கூடிய இடத்துல சார் கட்டுப்பாட்டு அறைக்கு போயிட்டு கட்டுப்பாட்டு அறையில இருந்து நேரடியா பயனாளிக்கு போன் பண்ணி பேசுறாரா இல்லையா? உங்க ஏரியால எந்த பிரச்சனை, எங்க தண்ணி நிக்குது, என்ன செய்யணும்னு கேக்குறாங்களா இல்லையா? இந்த அணுகுமுறை இல்லையே. இந்த அணுகுமுறை இல்லாத ஒரு கட்சி எப்படி எங்களை பார்த்து குறை சொல்லும்? சோ உங்களுக்கு அந்த தகுதி இல்ல, அரசியல் பண்ண தகுதி இல்லாததுனால தான் மக்கள் உங்களை புறக்கணிச்சுட்டாங்க. சார் தொடர்ச்சியா 10 தோல்வி கொடுத்திருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு. நீங்க மக்களுக்காக பேசினா மக்கள் உங்களை அவ்வளவு பெரிய தோல்வி தர மாட்டாங்கல்ல. அப்ப நீங்க மக்கள்ல இருந்து தொடர்பு கொள்ள நிலையில இல்லாம வெளியில அவுட் ஆஃப் த கிரவுண்ட்ல இருக்கீங்க. ஆனால் நீங்க பேசுறத பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. யாருடைய இதையும் நாங்க காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்ல. மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம். மக்களுக்கு தேவையானதை நாங்க செய்வோம். மக்களோட நாங்க துணை நிற்போம். இப்போ இந்த மழையை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சிக்கலா வந்து நிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு உணவு, இன்னொன்னு இந்த மின்தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது சார். இப்போ இந்த மின்தடையினால ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது, இப்போ அரசனை அணுகணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது உதவி ஏதாவது அரசு செஞ்சிருக்குதா? என்ன என்ன இருக்குது சார்? இல்ல சார், அதுதான் நான் என்ன சொல்லணும்னா, முதல்ல 24 மணி நேரமும் செயல்படுற கட்டுப்பாட்டு அறை, அதுவும் 3 ஷிப்ட்ல போட்டு கட்டுப்பாட்டு அறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு முதல்ல. ரெண்டாவது, ஒவ்வொரு மண்டல வாரியா ஒரு IAS ஆபீசர் நியமிச்சு அவங்களுக்கு கீழே நெடுஞ்சாலைத்துறை, தீயணைப்புத்துறை, சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் எல்லாரும் இணைந்து செயல்படுறாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு 1181 நிவாரண முகாம்கள் தயார் செய்யப்பட்டுள்ளது. அதுல தங்குற மக்களுக்கு, அந்த 1181 முகாம்ல தங்குற மக்களுக்கும் உணவு இருக்கு, உணவு தயார் பண்றோம். அது இல்லாம எங்கெல்லாம் உணவு தேவைப்படுதோ அங்கெல்லாம் நேரடியா கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கும் ஆட்களை வைத்து கடந்த முறை விட இந்த விட சமையல் கூடங்கள் அதிகமான உற்பத்தி செய்யுது. சோ நீங்க எந்த இடத்துலயும் மக்களுக்கு அதான் திரும்பவும் சொல்ற, உணவு, பால், பிரெட், மருந்து, இதுக்கெல்லாம் எந்த விதமான குறைபாடும் இல்லாம மக்களுக்கு தேவையை விட அதிகமா தயார் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க. அத நான் சொன்னேன்ல, மக்களுக்கோட நாங்க நிக்கிறோம். மக்களுக்கு தேவையான நாங்க நிச்சயமா கொடுப்போம். இப்போ சென்னைக்கு முன்னாடி பல மாவட்டங்கள், கோயம்புத்தூர், மதுரை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் அரசு எப்படி எல்லாம் நடவடிக்கை எடுக்க போகிறது சார்? சார் ஒவ்வொரு மாவட்டத்தை நான் சொன்னேன்ல, இப்போ திருவள்ளூரா இருக்கட்டும், இல்ல காஞ்சிபுரமா இருக்கட்டும், எந்த இடமா இருக்கட்டும், காஞ்சிபுரத்துக்கு 21 IAS ஆபீசர் போட்டிருக்கு, ஒரு சிறப்பு குழு போட்டிருக்கோம். அதே மாதிரி செங்கல்பட்டுக்கு ஒரு 33 அதிகாரிகளை போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு 64 மண்டல குழுக்கள், அதுக்கு ஒரு IAS, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குழுக்கும் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒரு IAS ஆபீசர் போட்டு செயல்முறைப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துலலாம் 48 மருத்துவ குழுக்களும் தயாரா இருக்கு. ஸோ நீங்க இதே மாதிரி எல்லா மாவட்டங்கள்லயும் மழை எங்கெல்லாம் வரும்னு சொல்லி வானிலை மையம் சொல்லியிருக்கோ அந்த இடம் முழுக்க மக்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கோம். திரும்பவும் சொல்றோம், அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். அமைச்சர்கள் அமைச்சிருக்கிறோம். எல்லா அமைச்சர்களும் களத்துல இருக்காங்க, அதிகாரிகள் களத்துல இருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல இருக்கு. இந்த 3 பேரும் இணைந்து, அதிகாரிகளோட இணைந்து மக்களுக்கு தேவையானதை ஒவ்வொரு நிமிஷமும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வட்ட செயலாளராக இருக்கலாம், இல்ல பகுதி செயலாளராக இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம், அணி நிர்வாகிகளா இருக்கலாம், எல்லாரும் ஒவ்வொரு திமுக தொண்டனும் இன்னைக்கு களத்துல நின்று மக்களுக்கான தேவைகளை சரி பண்ணிட்டு இருக்காங்க. இது நாம தெளிவா உணரணும். இப்ப இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு தமிழ்நாடுக்கு செய்ய வேண்டியது என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்? இது வரைக்கும் என்ன செஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒன்னும் செய்யல. இதுலயாவது செய்யணும்னு நாங்க நினைக்கிறோம். செய்யுமான்றது பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா இப்போ கடந்த முறையே பாத்தீங்கன்னா இந்திய வானிலை மையம் சொன்னது 20 சென்டிமீட்டர் மழை. ஆனா மழை அளவு 50 சென்டிமீட்டர் 1 ஹவர்ல.
சோ இந்த முறையும் அதே மாதிரி ஒரு அளவு தான் சொல்லியிருக்காங்க. சோ சரியான முதல்ல இவ்வளவு மழை பெய்யும்ன்றத முதல்ல இந்திய வானிலை மையம் கணிச்சு சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மாநில அரசுக்கு தேவையான நிதி உதவியை கொடுக்கணும். இதுதான். ஆனா மோடி அவர்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தான் செயல்படுறாரு. அவர் தனக்கு என்ன கூட்டணி நண்பர்கள் இருக்காங்கல்ல, ஆந்திராவுக்கு மழை பெஞ்சா எத்தனை ஆயிரம் கோடி கொடுக்கறது, தமிழ்நாட்டுக்கு வெறும் 126 கோடி கொடுக்கறது, அதுவும் நமக்கு சேர வேண்டிய பண்டை கொடுத்துட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா பெருசா ஏதோ வாரி கொடுத்த மாதிரியே பேசுவார். எலெக்ஷனுக்கு 10 தடவை வருவார், ஆனா மழை வெள்ளம் வந்தா வரமாட்டாரு. எலெக்ஷன்ல டிசைன் போட்டோ ஷூட் நடத்துவாரு, ஆனா மழைக்கு வரமாட்டாரு. நாங்க நிதி கேட்டா கொடுக்க மாட்டாரு. இப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் செயல்படுது. தன்னை அவர் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். இல்லைன்னா 240 இருக்காரு, அடுத்த வாட்டி வீட்டுக்கு அனுப்பப்படுவார் அவர். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.